அனைவருக்கும் வணக்கம். நான் போன பதிவுலேயே சிங்கிரி கோயில் போயிட்டு வந்து அதுக்கப்புறமா அதுக்கு பக்கத்துலேயே காட்டுக்காநல்லூரில் ஒரு முருகர் கோயிலுக்கு போனதாக சொல்லியிருந்தேன். அந்த முருகர் கோயில் விலாக் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது பார்க்கும் பொழுதே அப்படியே முருகரை பற்றி சில தகவல்களை பேசிக்கிட்டே நம்ம போகலாம். முருகரை நம்ம ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கிறோன்னு பார்த்திங்கன்னா, நம்ம உலகம் தோன்ற போது முதல்ல தோன்ற நிலம் பார்த்திங்கன்னா குறிஞ்சி நிலம் தான். அந்த குறிஞ்சி நிலத்தில் ஒரு குழந்தையை தான் கடவுளாக வணங்கியிருக்காங்க. அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய முருகப்பெருமான் தான். அவர் அகத்தியருக்கே தமிழை தான் முதலாக அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால் அகத்தியருக்கே தமிழை சொல்லி கொடுத்த கடவுள், அதனால தான் அவரை தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கிறோம். அதுவும் இல்லாமல் சிவபெருமானுக்கு பிரணவ பொருளை தமிழ் மொழியில் தான் அவர் வழங்கினதாகவும் சொல்லப்படுது. சிவபெருமான் கிட்ட கோச்சிக்கிட்டு அவர் தமிழ்நாட்டிலேயே தான் ரொம்ப வருடங்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதனால தான் பார்த்திங்கன்னா அறுபடை வீடு முழுவதுமே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இதனாலேயே தமிழ் கடவுள் அப்படின்னு முருகரை நம்ம பெருமையாக சொல்லிக்கலாம். அதே போல் மதுரையில் தமிழ் சங்கத்தை அமைச்சு அதில் தமிழ் சங்க கடவுளாகவும் இவர் தான் இருந்திருக்காரு. இப்போது இந்த நெட்டான மலைப்பாதையை தாண்டி தான் நம்ம மேல் நோக்கி போயிட்டுருக்கோம். 4-5 ஊசி வளைவு இருக்குது. இந்த வளைவெல்லாம் தாண்டி தான் முருகரை போய் பார்க்க போகிறோம். குன்று இருக்கும் இடமெல்லாம் முருகனுக்கு சொந்தம் சொல்கிற மாதிரி இந்த குன்றில் அழகாக இருக்குது இந்த கோயில். வண்டி போகிறதுக்கு தனியாக வழி அமைச்சிருக்காங்க. அது இல்லாமல் 300 படிக்கட்டுகளை தாண்டி போய் பார்க்குற மாதிரியும் அமைச்சிருக்காங்க. தைப்பூசம் அன்னைக்கு தான் பார்வதியிடம் முருகன் பழனியில் வேல் பெற்றதாக கூறப்படுது. அதே போல் மிகவும் சக்தி வாய்ந்த அந்த முருகனை அந்த நாளில் எல்லா கடவுள்களும் போய் வணங்குவதாகவும் கூறப்படுது. தைப்பூசம் முருகருக்கு மட்டும் உகந்த நாள் இல்லைங்க, சிவனுக்கும் பார்வதிக்கும் உகந்த நாள் தான். சிவனிடம் பார்வதி நடன போட்டியிட்டு அர்த்தநாதீஸ்வரராக சிதம்பரத்தில் காட்சி கொடுத்த நாளும் தைப்பூசம்தான். மேலும் வடலூரில் வள்ளலார் அவர்கள் இந்த தைப்பூசம் அன்னைக்கு தான் ஜோதி வடிவமாக மாறியதாகவும் கூறப்படுது. இத்தகைய சிறப்பான நாளில் இந்த பதிவை உங்ககிட்ட நான் காட்டுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போது நம்ம இந்த கோயிலுக்கு கிட்ட போயிட்டோம். கோயிலுடைய உள்புற அமைப்பை நான் காட்டுறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது கோயில். நிறைய ஊசி வளைவுகளோடு சேர்த்து பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையான காட்சியாக இருந்தது. இதுதாங்க அந்த படிக்கட்டு. இந்த படிக்கட்டை தாண்டி தான் மேலே இருக்கிற முருகனை பார்க்க முடியும். 300 படிக்கட்டுகள் இருக்குது. வெயில் நேரம், அதனால் நாங்கள் படியில் வராமல் மேலே வண்டியில் வந்துட்டோம். இதுதான் கோயிலுடைய வெளிப்புற தோற்றம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அமர்ந்திருக்காரு முருகன். இந்த மலையில் இந்த கோயில் நான் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். இந்த கோயிலுடைய சுற்றுப்புறம் சுற்றி பார்த்திங்கன்னா 6 கார்த்திகை மாதாவுடைய பெயரோட அவர்களுடைய சிலையை வடிவமைச்சு வச்சுருக்காங்க நட்சத்திர வடிவில். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. தாரகாசூரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றினவர் தான் முருகப்பெருமான். அவர் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அந்த கார்த்திகை பெண்களுக்கான அழகான கோயில் இந்த கோயிலில் அமைச்சிருக்காங்க. சுற்றியும் 6 பக்கமும் அமைச்சிருக்காங்க. கெட்ட சக்திகளிடமிருந்து நம்மை காப்பதற்காக தான் இந்த கோயிலில் இந்த கொடி மரம் அமைச்சிருக்காங்க. எல்லா கோவில்லையும் இருக்கும். இந்த கொடி மரத்துக்கு முன்னாடி தான் முருகன் அழகாக விட்டிருக்காரு. முருகனை நான் புகைப்படம் எடுக்கலை. இந்த இடத்துல தான் முருகன் இருக்கார். நல்லா 5 அடி உயரத்தில் குழந்தை வடிவத்தில் இருக்கார். குழந்தை பாலாயுத முருகராக இருக்கார். இப்போது உள் பிரகாரம் சுற்றிட்டு வரோம். உள் பிரகாரத்தை சுற்றி கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், சஷ்டி, இந்த மாதிரி முருகனுடைய பாடல்கள் எல்லாமே சுவற்றில் பேனராக வச்சுருக்காங்க. லைன் தமிழ் கடவுள் முருகருக்கு மெயினாக இங்கே தமிழ்லேயே அர்ச்சனை பண்ணாங்க. அது காதில் கேட்குறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருந்தது. தமிழ் பாடலில் அர்த்தம் புரியாமல் அர்ச்சனை பண்ணாமல் முருகருடைய சாமி பாடல் எல்லாமே தமிழில் பாடி அர்ச்சனை பண்ணார் அந்த ஐயர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ள பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி இருக்கார், விநாயகர் இருக்கார். சின்னதாக அழகாக இருக்கார், அம்சமாக விநாயகர் இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்னதாக சன்னதிகள் இருந்தது. இது லக்ஷ்மி சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார். சிவன் லிங்க வடிவில் இருக்கார். அதுக்கப்புறம்
சுற்றி இதே மாதிரி தான் குமாரஸ்தவம் முருகருடைய பாடல்கள் எல்லாமே வந்து எழுதி ஒட்டியிருந்தாங்க. கடைசியாக துர்க்கை அம்மனுடைய சிலையும் இருந்தது. வெளியில் பார்த்திங்கன்னா ஒரு கோமாதா வந்து இருந்தாங்க. அவங்களுக்கு நான் எடுத்துகிட்டு போயிருந்த பழத்தை வந்து கொடுத்தோம். அவங்களும் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு சுற்றி வந்து அந்த இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து மலையை விட்டு கீழே இறங்கி வந்தோம். வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா புது திருமண ஜோடிகள் வந்திருந்தாங்க. இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு போயிருந்தாங்களாம். அதனால் வந்து அந்த வேண்டுதல் நிறைவேற்ற அங்கேருந்து கிளம்பவே மனசு வரல. அவ்வளோ நேச்சுரலாக அவ்வளோ அழகாக இருந்தது. ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்க மாதிரி இருந்தது. இருந்தாலும் கிளம்ப வேண்டியதாக போயிடுச்சு, டைம் ஆகிடுச்சின்னு. கீழே வந்தோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. கிழங்கெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் லாஸ்ட் வீடியோவில் இந்த வீடியோவை அட்டாச் பண்ண மறந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சிங்கிரி கோயில் போகிற வழியில் இப்போ ஒரு அம்மன் கோயில் கட்டிகிட்ருக்காங்க. அந்த அம்மன் கோயிலுக்கு வெளியே வச்சுருக்கிற சிலை தான் இந்த சிலை. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த சிலை வந்து தத்ரூபமாக வடிவமைச்சிருந்தாங்க. பெயிண்டிங்கும் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த அம்மனை வந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்தது. அங்கேயே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். இங்கே வந்து பம்ப் செட் இருந்தது. எங்கள் வீட்டுக்கார் உடனே வந்து இந்த பம்ப் செட்டில் போயிட்டு நான் குளிச்சுட்டு வரேன்னு கேட்டார். பட் அங்கே இடம் இல்லை இறங்கி போகிற அளவுக்கு. இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் போய் அங்கே குளிச்சுட்டு வந்திருப்பார். நீங்கள் இந்த மாதிரி எதனா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? இந்த மாதிரி இயற்கை சூழல்லாம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் எங்ககிட்ட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்துகிட்டே இருக்கும்பொழுது வர வழியில் என்னுடைய பிஎட் காலேஜ் இருக்குது. ஸோ அந்த காலேஜ் நான் படித்த காலேஜை வந்து அப்படியே பார்த்தேன். நின்று ஒரு நிமிஷம் பார்த்துட்டு அப்படியே வந்துகிட்டே இருந்தோம். இந்த காலேஜுக்கு எங்கள் வீட்டில் இருந்து இங்கே வர வரைக்கும் காலேஜ் பஸ்ஸில் வருவேன். அப்படி வரும்பொழுது அந்த இயற்கையான சூழ்நிலையெல்லாம் பார்த்துட்டு வரும்போது பாட்டு போடுவாங்க டிரைவர். அந்த சாங்கை கேட்டுக்கிட்டே வரும்போது உண்மையாலுமே நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வனதுர்கை அம்மன் கோயில் இருக்கும். அந்த வனதுர்கை அம்மன் கோயிலில் நின்று டெய்லி அந்த பூஜையை பண்ணிட்டு தான் வந்து அந்த அண்ணன் வந்து அந்த வண்டியை எடுப்பார். ஸோ அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்துடுச்சு. ஸோ நின்று அந்த கோயிலெல்லாம் காமிச்சிட்டு இருந்தேன். இவ்வளோதான் எங்களுடைய ஃபேவரட் டீயோட இந்த ட்ரிப்பை நாங்கள் முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள். வேலூர் பக்கம் இருந்தீங்கன்னா அந்த முருகர் கோயிலை விசிட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.